Hello everyone, welcome to Village 360. நம்ம வீடியோ போட்டு ரொம்பவே நாள் ஆயிட்டு அது ஒரு சில காரணங்களால நம்மளால கண்டினியூஸா வீடியோ போடல. ஹேண்ட் ஃபீடிங்ல நம்ம பேட் வளர்க்கும்போது நம்ம கவனமா பார்க்க வேண்டிய ஒரு சில விஷயத்தை பத்தி நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன். அதுக்கு அப்புறமா டிவார்மிங் நம்ம பேடுக்கு நம்ம எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கறத பத்தியும் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். நம்ம ஒரு பேட் ஹேண்ட் ஃபீடிங்ல நம்ம வளர்க்கும்போது நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது அது வந்து எதிர்ச்சியா எதையுமே பார்க்க கூடாது. நார்மலா சின்ன சைஸ் பேட் நம்ம இப்போ ஹேண்ட் ஃபீடிங்ல வளர்க்கும்போது அது எதிர்ச்சியாக எதைங்களும் பார்த்து அது பயந்துட்டுனா என்ன ஆகும்னா அதோட மைண்ட் வந்து ரீசெட் ஆகிடும். ரீசெட் ஆகி அது என்ன பண்ணிடும்னா நம்ம வீட்டை விட்டு பறந்து அது வெளியே போயிடும். அதுவே ஏற்கனவே பழகின ஒரு ஆள் அது கூட இருந்துன்னா நோ ப்ராப்ளம், அது நம்ம கூடவே தான் இருக்கும். இந்த மாதிரி ரீசெட் ஆனாலும் நமக்கு எதுவுமே ஆகக்கூடாது, அதாவது ரீசெட் ஆனாலும் அந்த பேடுக்கு எதுவுமே ஆகக்கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா அதோட ரெக்கையை நம்ம கட் பண்ணி விடணும். நான் வளர்த்த பேடு வந்து என் கூட தான் ரொம்பவுமே க்ளோஸாக பழகிட்டு இருந்து, பட் இருந்தாலும் திடீர்னு ஒரு நாள் ஒரு பூனையை பார்த்து பயந்து அதோட மைண்டு ரீசெட் ஆகி அது என்ன பண்ணிட்டுனா பறந்து வெளியே போயிட்டு. நான் அந்த பேடு கூட இல்லாதனால அது என்ன பண்ணிட்டுனா மைண்டு ரீசெட் ஆகி அது பறந்து வெளியே போயிட்டு. இது போல எதுவுமே நடக்காமல் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா அதோட ரெக்கையை நம்ம வந்து கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டோம்னா ரீசெட் ஆனாலும் அடுத்த உடனே நம்ம கூட அது அட்டாச்மெண்ட் ஆகிடும். அந்த பேட் இருக்கும்போது நான் எடுத்த வீடியோ தான் இது. நம்ம வந்து எந்த மாதிரி அதுக்கு வந்து டிவார்மிங் கொடுக்கலாம். பேட்ஸுக்கு வந்து டிவார்மிங் ரொம்பவே முக்கியமானது. அதாவது ஹேண்ட் ஃபீடிங்ல நம்ம வளர்க்குற ஒரு பேடுக்கு வந்து டிவார்மிங்கிறது ரொம்பவுமே முக்கியமானது. அதனால நம்ம தான் அதுக்கு வந்து தனியாக நம்ம டிவார்மிங் கொடுக்கணும். இல்லை அதோட பேரண்ட் அதை பராமரிக்கும் போது அதுக்கேற்ற மாதிரி தான் அது ஆகாரத்தை கொடுக்கும். நம்ம கொடுக்கும்போது அதை நம்ம கரெக்டாக நம்ம ஃபர்தராக நம்ம கொடுக்க முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா தனியாக நம்ம டிவார்மிங் நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் இல்லைனா 2 நாளாவது நம்ம கண்டிப்பாக டிவார்மிங் கொடுக்கணும். ஓகேவா? இந்த வீடியோவில் நம்ம வந்து எப்படி நம்ம டிவார்மிங் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். நம்ம டிவார்மிங் கொடுக்கறதுக்கு பூண்டு யூஸ் பண்ணலாம். நான் ஒரு பல் பூண்டு நான் யூஸ் பண்ணுறேன். இந்த பூண்டை நம்ம என்ன பண்ணோம்னா தண்ணியில் போட்டு நல்லா வேக வைக்கணும். வேக வச்சு அதுக்கப்புறமா நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன் நம்ம எப்படி நம்ம அதுக்கு ஃபீட் பண்ணணும்னு. அது போல் நம்ம ஃபீட் பண்ணால் போதும். நான் ஹெல்த் மிக்ஸ் நான் எடுத்துக்கிறேன். ஹெல்த் மிக்ஸ் எடுத்து அது கூட நான் சேர்த்து நல்லா வேக வச்சு இதை நான் கொடுக்க போகிறேன். இந்த டிவார்மிங்கிறது பேட்ஸுக்குன்னு மட்டும் கிடையாது, நம்ம ஹேண்டிங் நம்ம கூட வச்சு வளர்க்குற எந்த ஒரு பெட்டுக்குனாலும் நம்ம டிவார்மிங் கொடுக்கறது ரொம்பவுமே நல்லது. அதாவது சொல்லப்போனால் ஃபிஷ்ஷுக்கு கூட நம்ம டிவார்மிங் கொடுக்கலாம். ஆனால் அந்த ஃபிஷ்ஷுக்கு வந்து பூண்டு கிடையாது, அது வேறு. ஃபிஷ்ஷுக்கு கூட நம்ம பூண்டு மூலமாக நம்ம டிவார்மிங் கொடுக்காண்டா அதுக்குஞ்சிட்டு வேறு மெடிசன் இருக்குது. அந்த டிவார்மிங் நம்ம கொடுக்கறது ரொம்பவே நல்லது. அதாவது ஒரு வாரத்துக்கு ஒருக்கா அல்லது 2 தடவை வரைக்கும் நம்ம டிவார்மிங் கொடுக்கலாம். டிவார்மிங்னா என்னென்னா அதோட சாப்பாடு வந்து எல்லா சாப்பாடுமே செரிமானம் சரியாக ஆகாது. ஒரு சில நேரங்களில் செரிமானம் ஆகாமல் இருக்கும்போது நம்ம இந்த டிவார்மிங் கொடுக்கறது ரொம்பவுமே நல்லது. அதனால தான் நம்ம வாரத்துக்கு ஒருக்கா நம்ம கொடுத்துட்டோன்னா ரொம்பவுமே நல்லது. சிலவங்க வந்து பெட்ஸ் வளர்ப்பாங்க, அது திடீர்னு இருந்தால் நேரத்தில் என்ன ஆயிரும்னா ரொம்பவுமே சோர்வாக இருந்து அது இறந்து போகும். இந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம டிவார்மிங் கொடுக்கணும். ஓகே, இப்போ நான் என்னென்னா என்னோடய பேடுக்குள்ளே சாப்பாடு நான் ரெடி பண்ணிவிட்டேன். என்னோடய ரூமில் தான் நான் அந்த பேடை நான் எப்போவுமே நான் வச்சுருப்பேன். நீங்களே நீ அதை பாருங்கள். நிக் பா கீழே வா. என்னோட பேடை நான் கூப்பிட்டா அது எப்போவுமே என் கூட வந்துடும். வெளியே போனாலும் அது ரொம்பவுமே ஈஸியாக வந்துடும். ஆனால் நான் அன்னைக்கு வந்து அது பறந்து போகிற அன்னைக்கு நான் அங்கே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அது கூப்பிட்டாச்சுன்னா உடனே வந்து அது என்ன பண்ணணும்னா என்னோடய தோளில் வந்து உட்காந்துக்கணும். நான் போய் நினச்சேன்னா ஓகே என் கூட இனி இருக்கும் அப்படின்னு நான் நினச்சது தான் ரொம்பவுமே பெரிய ஒரு தப்பு. அதோட ரெக்கையை வந்து நான் கட் பண்ணல. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ரெக்கையை நம்ம கட் பண்ணணும். ரெக்கையை நம்ம கட் பண்ணுறதுனா ஃபுல்லாக கட் பண்ணோம்னா அது பறக்கிறதுக்கு ஒரு 3-4 ரெக்கை ரொம்பவுமே இம்பார்ட்டண்ட்டாக தேவைப்படும். அந்த ரெக்கையை மட்டும் நம்ம கட் பண்ணி விட்டால் போதும். இதோட சின்ன வயசு வீடியோ வந்து நான் இதுக்கு முன்னாடி நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோ போஸ்ட் பண்ணி ஒரு மாதத்தில் எடுத்தது தான் இந்த வீடியோ. அந்த வீடியோவும் போய் பார்த்து பாருங்கள். நல்ல க்ரோத் இருக்கும். அதாவது இது வந்து ஒரு 3 மாதமான பேட் தான்.
அதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஷீட் ஐட்டமும் கூட நம்ம அதுக்கு கொடுத்து பழக்கணும். நம்ம கையில் வச்சு நம்ம கொடுக்க அது கொஞ்சம் கொஞ்சமாக கொத்தி தின்னு பழகும். அது மட்டும் இல்லாமல் வேறு விலங்குகள் கூட, அதாவது இப்போ பூனை நம்ம வீட்டில் இப்போ வளர்த்தியோன்னா அதை கூட வச்சு நம்ம பழக்கணுன்னா அது வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்கும். இல்லை எதிர்பாராமல் திடீர்னு அது வந்து பூனையை பார்த்துன்னா அது பயந்துடும். அதே போல் தான் எதுவாக இருந்தாலும் நம்ம பழக்கிறத பொறுத்து நம்ம ஹேண்ட் ஃபீடிங்கில் நம்ம வளர்க்குற பேர்டு நம்ம கூடவே இருக்கும். நம்ம எல்லாத்துக்குமே அதை பழக்கிட்டோம்னா ரொம்பவுமே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், அதுக்கப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இது போல் பெட்ஸ் வளர்க்குறதுல ரொம்பவுமே இன்ட்ரெஸ்ட் ஆனவங்கன்னா அவங்களுக்கும் கூட ஷேர் பண்ணுங்கள். நல்ல ஒரு சப்போர்ட் தாங்க. அப்போ தான் எங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோ போட ரொம்பவே மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஓகே, தேங்க்யூ. திரும்பி கூட மாட்டேன்.